ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நமக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் பஜ்ஜீஸ்க்கு என்ன ஃபுட் டயட் ஃபாலோ பண்ணுறனோ அதான் இந்த வீடியோ மேட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நம்ம ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ நீங்கள் என்ன ஃபுட் வந்து பஜ்ஜீஸ்க்கு கொடுத்துட்ருக்கீங்கன்ட்டு. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ மேட் பண்ணியிருக்கேன். அதனால் வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து விசிட் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பஜ்ஜீஸ் ப்ரீடிங் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிகமாக இன்டேக் பண்ணுறது தெனை தான். ஸோ தெனை அண்ட் வாட்டர் எப்பயுமே கேஜ்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமாக வாட்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லி பேசிஸில் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒரு டிசீஸ் வருதுன்னா கண்டிப்பாக வாட்டர் மூலிமா ஈஸியாக அஃபெக்ட் பண்ணிடும் பேர்டை. ஸோ வாட்டரை வந்து டெய்லி பேஸில் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. அதை தவிர்த்து நம்ம அடிஷ்னலாக என்னென்ன நியூட்ரிஷன் பேர்ட்ஸ் கொடுக்குறோன்னா, ஸ்ப்ரவுட்ஸ் கொடுக்குறோம், வெஜிடபிள்ஸ் கொடுக்குறோம், அண்ட் தென் பார்த்திங்கன்னா கீரை வகைகள் கொடுக்கலாம், ஸ்வீட் கார்ன் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக வந்து பேர்ட்ஸ்க்கு நம்ம கொடுக்குற நியூட்ரிஷன் ஃபுட்ஸ். இப்போ வாங்க நம்ம இந்த வீக் என்ன பஜ்ஜீஸ்க்கு நான் கொடுத்தேன்ட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீக் என்ன நான் பச்சை பயிர் முளை கட்டி வச்சுருந்தேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் முளை கட்டிட்டேன். இப்போ பாருங்கள் அதோட க்ரோத் எப்படி இருக்குன்ட்டு. இன்கேஸ் வந்து உங்களுக்கும் இந்த முளை கட்டுறது எப்படின்ட்டு வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் நான் பேர்ட்ஸ்க்கு வச்சுட்டு அவங்க இன்டேக் வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமாக சிக்கி இருக்கிற டைமில் வந்து இது மாதிரி முளைக்கட்டி கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப வந்து சிக்கை வந்து ஈஸியாக க்ரோ பண்ணி கொண்டு வந்துடுவாங்க. அடுத்து என்னென்னா நான் கருப்பு கொண்ட கடலை என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே வந்து காக்டெயில் அண்ட் தென் ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸ் இவங்களுக்குலாம் வந்து முழுசாக வச்சாலே அவங்க எடுத்துப்பாங்க. பஜ்ஜீஸை பொறுத்த வரைக்கும் அப்படி எடுக்க முடியாது. ஸோ நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன், ஜஸ்ட் வந்து ஒரு ஜாரில் போட்டு ஒரு மாதிரி கிறிஸ்ப்னஸாக போட்டு அரைச்சிடுவேன். இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதுவே நான் பஜ்ஜீஸ்க்கு வைக்கிறேன். அவங்க எப்படி எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அவங்களுக்கு நம்ம வச்சோனையுமே எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்ப்ரவுட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, சிக்கை வந்து ஈஸியாக வந்து க்ரோ பண்ணிவிடுவாங்க. சீக்கிரமாகவே வந்து 30 to 35 டேஸில் வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் அவுட்டே பண்ணி கொடுத்துருவாங்க. அது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முக்கியமானது என்னென்னா இந்த ஸ்ப்ரவுட்ஸ் வைக்கும் போது 3 to 4 ஹவர்ஸில் வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரிமூவ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னா நம்ம க்ரீனிஷ் வகைகள். நான் இந்த வீக் கொடுத்தது என்னென்னா முருங்கைக்கீரையும் தெனைப்புல்லும் தான் கொடுத்தேன். இந்த தெனைப்புல்ன்றது ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்டு வந்து என்னென்னா பஜ்ஜீஸ் வந்து வேஸ்ட் பண்ணுற தெனையை வந்து என்னோடய செடிங்க பக்கத்துலேயே போட்டோன்னா அது ஒரு 2 or 3 வீக்ஸில் பார்த்திங்கன்னா நல்லா க்ரோ ஆகிடும். அதுதான் வந்து அவங்களுக்கே கொடுத்துருவேன். இப்போ பாருங்கள் நான் முருங்கைக்கீரை போட்டிருக்கேன் இந்த வீக்கு. அவங்களுக்கு என்னென்னா இந்த க்ரீனிஷ் வகையை பொறுத்த வரைக்கும் கொத்தமல்லி, புதினா, அது மாதிரி கீரை வகைகள் இதெல்லாம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரி கொடுக்குறதுமே அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த்தினஸ் தான் இருக்கும் பேர்டுக்கு. ஸோ இங்கே பாருங்கள் நான் எப்படி வச்சுருக்கேன். கேஜ்குள்ளே கூட கொண்டு போகல, அதுக்குள்ளே அவங்க எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வெஜிடபிள்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த வீக் நான் வந்து பீட்ரூட் கொடுத்தேன். பீட்ரூட் வந்து எப்படின்னா பஜ்ஜீஸ்க்கு கொடுக்கும் போது நல்லா துருவி கொடுக்கணும். இப்போ அதோட இமேஜ் வந்து நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இது மாதிரி கொடுக்கும்போது பஜ்ஜீஸ் வந்து ஈஸியாக வந்து அவங்க இன்டேக் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி சிக்கிக்கும் வந்து ஈஸியாக வந்து கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்வீட் கார்னை பொறுத்த வரைக்கும் பஜ்ஜீஸ்க்கு வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. எப்பயுமே வீக்லி ஒன்ஸ் வந்து ஸ்வீட் கார்ன் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பஜ்ஜீஸ்க்கு பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் கார்னவுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கிக்கும் வந்து நல்லா ஈஸியாக வந்து ஃபீட் பண்ணி அவங்களும் வந்து க்ரோத் நல்லா கொண்டு வந்துடுவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீக் நான் பஜ்ஜீஸ்க்கு கொடுத்த ஃபுட் டயட்டை பொறுத்த வரைக்கும் நான் என்னென்னா வீக்லி வந்து பார்த்திங்கன்னா 4 டேஸ் மட்டும்தான் கொடுப்பேன். இப்போ 7 டேஸ் இருக்குன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுப்பேன். ஃபஸ்ட் டே வந்து ஸ்ப்ரவுட்ஸ் வைக்கிறேன்னா செகண்ட் டே வந்து எதுவும் வைக்க மாட்டேன், தெனை மட்டும்தான் இருக்கும். தேர்ட் டே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வீட் கார்ன் வைக்கலாம். 4th டே எதுவுமே இல்லை. 5th டே பார்த்திங்கன்னா வெஜிடபிள். 6th டே வந்து எதுவும் கிடையாது. 7th டே வந்து பார்த்திங்கன்னா க்ரீனிஷ் வகைகள் கொடுத்துருவேன். தெனையை பொறுத்த வரைக்கும் கேஜ்குள்ளே எப்பயுமே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி அடிஷ்னல் ஃபுட் கொடுக்குறேன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் கொடுப்பேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா இப்போ கோதுமை கொடுத்தேன். இந்த வீக் வந்து பச்சை பயிர் கொடுத்துருக்கேன். இது மாதிரி வீக் ஆன் வீக் மட்டும் சின்ன சேஞ்சஸ் மட்டும் நடக்கும். இப்போ புதினா கொடுப்பேன், கொத்தமல்லி கொடுப்பேன். இது மாதிரி வந்து சின்ன சேஞ்சஸ் மட்டும் தான் பண்ணுவோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வன்சியாக வந்து நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டும் தான் இந்த அடிஷ்னல் ஃபுட்ஸ் வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க நீங்கள் என்ன ஃபுட் டயட் வந்து வச்சுருக்கீங்க பஜ்ஜீஸ்க்குன்ட்டு. அதுதான் வந்து இந்த வீடியோவை மேட் பண்ணேன். உங்களுக்கு இன்கேஸ் இந்த வீடியோவில் எதனா டவுட் இருந்தாலோ இல்லை அடிஷ்னலாக உங்களுக்கு வீடியோஸ் எதனா வேணுனாலுமே கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். எவ்ரி சண்டே நம்ம பஜ்ஜீஸோட வீக்லி அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.